அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கொட்டாவி பற்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கப்பயே உங்களில் பல பேர் கொட்டாவி வரலாம். எதனால் அந்த மாதிரி கொட்டாவி வருது, ஒருத்தருக்கு வந்தால் இன்னொருத்தருக்கு ஏன் வருது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக நம்ம கொட்டாவி விடுறப்ப நம்ம என்னென்னலாம் சொல்லுவோம்? தூக்கம் வந்துருச்சு, டயர்டாக இருக்குது, போர் அடிக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அப்போ அந்த கொட்டாவி விடுறதுக்கான எக்ஸாக்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மூளையோட வெப்பநிலை தான் காரணம். நமது உடல் 37 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் செயல்பட்டுட்டு வருது. நம்மளுடைய மூளை எப்போ அதிக அளவு வெப்பநிலை அடையுதோ அப்போ தான் நமக்கு கொட்டாய் வருது. கொட்டாய் வரும் பொழுது நமது வாய் அதிக அளவில் திறக்கப்பட்டு தாடைகள் கீழ்நோக்கி அழுத்தப்பட்டு அதிக அளவிலான ஆக்சிஜன், குளிர்ந்த ஆக்சிஜன் லங்ஸுக்கு போய் லங்ஸ்லேருந்து இரத்த நாளங்கள் வழியாக மூளைக்கு சென்றடையுது. அப்போ மூளையோட வெப்பநிலை சீராகிறது. ஸோ மூளையோட வெப்பநிலை அதிகமாகறனால தான் நமக்கு கொட்டாய் வருது. நம்ம தூங்கி எந்திரிச்சதுமே நம் உடலோட வெப்பநிலை அதிகமாக இருக்கும். அதே போல் தான் ஈவினிங் டயத்துக்கு மேலேயும் நம்ம உடல் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம எப்போ தூக்கத்தை உணர்றோமோ அப்போலாம் நமக்கு கொட்டாய் வருது. இதே போல் தான் கவலையாக இருக்கிறப்ப, சோர்வாக இருக்கிறப்ப எல்லா நேரத்துலையும் மூளையோட வெப்பநிலை அதிகரிக்கிறனால தான் நமக்கு கொட்டாய் வருது. அது ஏன் கொட்டாவி ஒருத்தவங்களுக்கு வந்தால் பக்கத்தில் உள்ள இன்னொருத்தவங்களுக்கு வருது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இதுக்கு 2 காரணம் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் எம்பத்தி. எம்பத்தினா என்னென்னு பார்த்தோம்னா மற்றவர்களுடைய உணர்வுகளை உள் வாங்கிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டெத்துக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே சோகமாக எல்லோரும் இருப்பாங்க, நாமளும் அங்கே போய் சோகமாக தான் இருப்போம். அதே மாதிரி ஒரு 4 பேர் சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா நமக்கும் அந்த இடத்துல சிரிப்பு வரும். இதுக்கு பேர் தான் எம்பத்தி. செகண்ட் ரீசன் என்னென்னு பார்த்தோன்னா அதுக்கு நம்ம மூளையில் உள்ள மிரர் நியூரான்ஸ் தான் காரணம். இந்த மிரர் நியூரான்ஸ் நம்ம பார்க்குற மற்ற மனிதர்களின் செயல்களை நம்மளையும் செய்கிறதுக்கு தூண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், அப்போ அங்கே ஒரு 4 பேர் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காங்க அப்படின்னா நம்மளும் உட்காருவோம் அப்படின்னு அதே மாதிரி உட்காருவோம். ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுவோம், அங்கே ஒரு பேபியை பார்ப்போம், ஹாய் சொல்லுவோம், கண்ணை சிமிட்டுவோம். நம்மளை பார்க்குற அந்த பேபியும் அதே மாதிரி திருப்பி செய்யும். நமக்கு மட்டும் இல்லைங்க, சில விலங்குகளுக்குமே இந்த மிரர் நியூரான்ஸ் செயல்படுது. இந்த காரணத்தால் தான் கொட்டாய் விடுறவங்களை பார்க்குறப்ப நமக்கும் கொட்டாய் வருது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னும் பல விளக்கங்களோட உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் சப்ஸ்கிரைப் மூலமாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. அஸ்ஸலாமு அலைக்கும்.